போரில் என்னை நீங்கள் தள்ளுவது ஏன் அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்படின்னா நான் எனக்கு வந்து ஞான யோகம் புத்தி யோகத்திலே நான் போயிடலாமே, இந்த போரை நீங்க எனக்கு ஏன் திணிக்கிறீங்க அப்படின்ற கன்ஃபியூஷன்ல அவருக்கு இருக்காரு. அதுக்குதான் பகவான் எல்லாத்தையும் பதில் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் கர்ம காண்டம், கர்ம யோகம், கர்ம யோகி, நிஷ்காம கர்ம யோகம். கடைசியா நாம் பார்த்தது பிவேர் ஆஃப் லஸ்ட் அண்ட் ஆங்கர். இச்சையிலிருந்து எப்படி விடுபடுவது. நாம் எந்த செயல் செஞ்சாலும் அதை அந்த நமக்கு விதிக்கப்பட்ட செயல் கர்மா, அது அகர்மான்றது. அதாவது வேதங்களில் சொல்லப்பட்டது அகர்மா, வேதங்களுக்கு எதிர்ப்பான செயல் விகர்மா. நாம் எந்த செயலை செஞ்சாலும் அது வேதத்தின் அடிப்படையில் வேதத்துல சொல்லப்பட்டதாக இருக்கணும். அந்த செயலை கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். அப்படி கிருஷ்ண உணர்வோடு செஞ்சோம்னா நாம கிருஷ்ணருக்கு முக்கியமான தொண்டனாக இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க தத்துவம், அந்த சத்திரியர், பிராமணர், சூத்திரர், அப்புறம் இவங்க இது, அப்புறம் 3 விதமான குணங்கள், 3 குணங்களை பத்தியும் இந்த டீட்டெயிலா இதுல ஓரளவுக்கு பார்க்க தெரிஞ்சுக்கணும். தேங்க்யூ பிரபுஜி. மற்ற டிவோட்டிஸ் ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? பிரபுஜி சொன்னதுல இருந்து ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? ஓகே, ஃபைன். இப்போ நம்ம வந்து பிரபுஜி ஓவராலா வந்து கவர் பண்ணாரு. ஸோ நம்ம வந்து என்ன இதுல இருந்து ஃபர்தரா ஏதாச்சும் பாயிண்ட்ஸ்னா நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த யஜ்ஞங்களை பத்தி பார்த்தோம் இல்லையா? கிருஷ்ணர் தான் வந்து எல்லாத்துடைய இது ப்ரொப்ரைட்டரும் கிருஷ்ணர் தான் இல்லையா? எல்லாம் நமக்கு அளிக்கிறது கிருஷ்ணர் தான். ஸோ அதனால அவர் வந்து ஒவ்வொரு நிலைக்கும் வந்து அவர் ஒரு டெமிகாட்ஸ் இல்லையா, ஒரு தேவர்களை வந்து ஏற்படுத்தி உள்ளார். ஸோ நம்ம வந்து அந்த பிரபஞ்சத்தில் நம்ம வாழும்போது நமக்கு தேவையான பொருட்களை தந்துட்டுல இந்த தேவர்களுக்கு, அது தேவர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். சரியாரு? கிருஷ்ணரை சாட்டிஸ்ஃபை பண்றது இல்லையா? விஷ்ணுவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு யக்னங்கள் மூலமாக நம்ம அவர்களை திருப்திப்படுத்தலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து விஷ்ணுவுக்கு வந்து நம்ம நன்றி செலுத்தவில்லை என்றால் என்னன்னா என்ன ஆகும்? நம்ம வந்து ஒருத்தர் வீட்டுல இருந்து அவர் பொருள்லாம் நம்ம எடுக்கிறோம். ஆனா அவர்களுக்கு வந்து நம்ம எந்த விதமான ஒரு என்ன சொல்றது, ஒரு நன்றி கடனோ எதுவும் படாம நம்ம செய்தோம்னா நம்ம திருடன் ஆயிடுறோம். அதை பத்தி அது பார்த்தோம் நம்ம. ஸோ நம்ம வந்து யக்னங்கள் முக்கியம். விஷ்ணுவுக்கு நம்ம நன்றி கடன் செலுத்த வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. அது ஒன்று பார்த்தோம் நம்ம இல்லையா? ஸோ கொஞ்சம் இப்போ என்ன நம்ம சொல்லியிருக்கு அப்படின்ட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே, இதுதான் நம்ம பார்த்தோம். பிரபுஜி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து 3.1 2 வரைக்கும் என்ன பத்து ஏகம்பதன் என்ன செய்யணும் அப்படின்ட்டு இவர் கேட்கிறாரு, அர்ஜுனர் கேட்கிறாரு. அது கிளியரா பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவர் கண்டு புத்தி யோகம் இந்த மற்ற நிலை செய்யும் போது, அப்படி இருந்தால் நான் வந்து ஏன் போர் புரிய வேண்டும், போரை ஏன் என் மேல் திணிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். ஸோ அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர், அந்த கொஸ்டின் 3.1 3.2 அதுக்கு பதிலாக தான் இந்த கர்ம யோகத்தை பத்தி கிருஷ்ணர் வந்து இந்த 3வது சாப்டர்ல சொன்னாரு, விளக்கினார். ஸோ 3.3 to 3.9 அப்போ என்ன சொல்றாரு, ஒரு நிஷ்காம கர்மயோகத்தை பத்தி பேசுறாரு. எப்படி? தட் இஸ் நம்ம எந்த பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணாதே தான். சரி, நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து 3 விதமானது. அது வந்து நம்ம வேதங்களில் விதிக்கப்பட்ட செயல்கள்னா அது கர்மம் இல்லையா? ஸோ நம்ம வந்து வேதங்களுக்கு புறம்பான செயல்கள் விகர்மா அப்படின்னு சொல்றோம். ஸோ அகர்மா என்றால் கிருஷ்ணருக்கு அந்த செயல்களை அர்ப்பணித்து அது மேல் எந்த பற்றும் இல்லாமல் நம்ம செய்யும்போது அகர்மா அப்படின்ட்டு. ஸோ
ஸோ நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா நிஷ்காமா, காமான்னா என்ன, லஸ்ட் இல்லையா, டிசையர், பற்றுதல். ஸோ பற்றுதல் இல்லாமல் அந்த நிஷ்காம, அந்த பற்றுதல் நமக்கு இல்லைன்னா என்ன பண்ணணும், நம்ம அந்த பற்றுதலை வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கணும், கிருஷ்ணன் மேல பற்று இருக்கணும். ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து அதன் மேல் நமக்குன்னு பற்றுதல் வைக்காமல் கிருஷ்ணருக்காக அந்த செயல்கள் எல்லாம் நம்ம செய்யலாம். அப்படி செய்யும்போது நிஷ்காம நிலையை செய்யும். ஸோ அதை பத்தி விளக்குனாரு. அப்புறம் கர்ம காண்ட் 3.10 60 கர்ம காண்டால இருந்து கர்ம யோகாவுக்கு எப்படி நம்ம வந்து முன்னேறலாம் அப்படின்ட்டு. பிகாஸ் எடுத்த உடனே வந்து நம்ம எல்லாரும் டிவோட்டிஸ் கிட்ட ஓகே எல்லாரும் வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இந்த பற்றுதல் இல்லாமல் கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து செய்யுங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆகும், எப்படி முடியும் என்ன அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் இல்லையா. அப்ப அதுக்கு என்ன வழி நமக்கு சொல்லுது பகவத்கீதையிலையும் வேதங்கள் என்ன சொல்றது அப்படின்னா, அது நீங்க உங்க செயல்களை செய்யுங்க, ஓகே உங்களுக்கு அது மேல பற்றுதல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பௌதிக செயல்களாக இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட நீங்கள் அதனை எப்படி செய்யணும், அது அந்த செயல்கள் மேல வந்து கொஞ்சம் அதாவது இந்த விஷ்ணுவுக்கு விஷ்ணுவுக்கு எப்படி, விஷ்ணுவுக்கு யக்னங்கள், அதை நம்ம இப்போ ஹைலைட் பண்ணோம் இல்லையா, யக்னங்கள், யக்ன புருஷன் விஷ்ணு. ஸோ அவரே மனதில் அவருக்கு வந்து நன்றி கடன் செலுத்தி செய்ய ஆரம்பிங்கள். அப்போ ஸோ நாளடைவில் வந்து நமக்கு அந்த நம்ம செய்யக்கூடிய கர்மகாண்ட ஆக்டிவிஸ் தனக்கு அப்படின்ட்டு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து கிருஷ்ணருக்காக விஷ்ணுவுக்காக வந்து அந்த செயல்களை நம்ம செய்ய நாளடைவில் கற்றுக்கொள்வோம். அதுதான் கர்ம யோகான்றது இல்லையா. கர்ம யோகான்னா கிருஷ்ணருக்காக செய்வோம். கர்ம யோகம்னா நமக்கு தெரியும், தட் இஸ் கனெக்ட் பிட்வீன் அஸ் அண்ட் த லார்ட். கிருஷ்ணருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் வருதான் யோகம் சொல்ல முடியும். ஸோ ஃபிக்ஸ்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல செய்யணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து 3.17 35 வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், லீட் பை எக்ஸாம்பிள். தட் இஸ் நம்ம வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறோம். நம்ம பார்த்தோம் அரசன் எப்படியோ அந்த அப்படிதான் வந்து பிரஜைகளும் வந்து பின்பற்றுவார்கள். அதே மாதிரி நம்ம பார்த்தோம் சொசைட்டியில ஒரு உன்னத நிலையில் இருக்கிறவர்கள் எப்படியோ அது அவர்களை பார்த்து மற்றவர்களும் வந்து பின்பற்றுவார். செயல்கள் எல்லாம் அதே மாதிரி இருக்கு. ஸோ நம்ம வந்து அந்த அந்த மாதிரி நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து நம்ம வந்து we have to set an example. அதன் பார்ப்போம். இதற்கு எடுத்துக்காட்டாக கிருஷ்ணரே நம்ம பார்த்தோம். அவர் வந்து பூமியில் அவதரித்த பொழுதெல்லாம் தட் இஸ் அந்த அவதாரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அவர் என்னதெல்லாம் செய்ய வேண்டும், ஒரு தாய்க்கு வந்து மகனாகவும், அதே மாதிரி வந்து ஒரு ஃப்ரெண்ட் தட் இஸ் அந்த அவருடைய நண்பனுக்கு நண்பனாகவும், இல்லையா சத்திரியனா இருக்கும்போது ஒரு நல்ல சக்தியனாகவும் எல்லாம் அவர் எடுத்துக்காட்டு காமிச்சார். ஸோ அதே மாதிரி வந்து நம்மளும் அவரவர்களை கடமை செய்யும் போது செவ்வனே செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு இந்த இது சொல்லியிருக்காங்க, லீட் பை எக்ஸாம்பிள். ஸோ கிரேட்டஸ்ட் எனிமி இது எல்லாத்துக்கும் வந்து நமக்கு ஒரு பெரிய எதிரி எது அப்படின்னு நம்ம என்ன பார்த்தோம், லஸ்ட் இல்லையா, காமம். காமம்னா அளவு கடந்த பற்றுதல். எந்த ஒரு இந்த பௌதிக செயல்கள் மேல் நம்ம பற்று கொண்டு அதன் மேல் அளவு கடந்த பற்றுதல் தோன்றி அதை அடைய வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது என்ன நம்ம பார்த்தோம், அந்த அளவு கடந்த காமமானது டிசையர், தட் இஸ் அளவு கடந்த அந்த பற்றுதலானது காமமாகும். அந்த காமம் வந்து நமக்கு அந்த நம்ம அடைந்தாலும் சரி அடையாவிட்டாலும் சரி, அடைந்தால் நம்ம இன்னும் வேணும்னு தோணும், அடையாவிட்டால் வந்து அதை எப்படியாச்சும் அடையணும்னு தோணும், மனதுல கோபம் வரும் இல்லையா. கோபம் வரும்போது டிலூஷன்மெண்ட் வரும் நமக்கு. டிலூஷன்மெண்ட் வந்து அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு என்ன அப்படியே மயங்கிடுறோம் அது இல்லையா. அப்படி வந்து இவென்ச்சுவலி என்ன ஆகுது, நம்ம புத்தி வந்து பேதலித்து போயிடுது. புத்தி பேதலித்து போகும்போது நம்ம எடுக்கக்கூடிய எந்த டிசிஷன்ஸ் எதாக இருந்தாலும் வந்து அது வந்து உயர்ந்த ரகத்தில் இருக்கிற டிசிஷன் இருக்காது, இக்னரன்ஸ்ல எடுத்தது டிசிஷன்ஸாக இருக்கும். ஸோ தமாசிக்கு நிலையில் நம்ம டிசிஷன் எடுக்கும்போது எப்படி இருக்கும், அது நமக்கு மீண்டும் நம்ம கீழே விழுவோம், பாவ செயல்களில் சென்று விழுந்து விடுவோம் அப்படின்ட்டு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சாப்டர் 3 தட் இஸ் கர்ம யோகம். நம்ம எப்படி நம்மளுடைய கடமைகளை செய்ய வேண்டும்
அப்படின்ட்டு நம்ம கர்மயோகம் பார்த்தோம். நம்ம இதுதான் சாப்டர் 3. ஸோ அடுத்தது இப்போ இந்த சம்மரி அப்படின்னு சொல்லணும்னா இதுதான் அத்தியாயம் 3 காமம் அறிவை மறைக்கிறது என்றும் அறியாமை நம்மை பிணைக்கிறது என்றும் கிருஷ்ணர் விளக்கினார். ஆழ்நிலை அறிவை பெறுவதற்கு அவர் கர்மயோகத்தை பரிந்துரைக்கிறார். ஓகே, ஆழ்நிலை அறிவை பெறுவதற்கு இவ்வாறு அர்ஜுனனை அறிவின் உதவியுடன் ஆழ்நிலைக்கு மாற வற்புறுத்திய பிறகு அந்த அறிவு என்ன, அது எவ்வாறு பெறப்படுகிறது என்பதை இந்த 4வது சாப்டர்ல விளக்கப்படும். ஓகே, நமக்கு அது கர்மயோகத்திலே பரிந்துரைக்கிறார் எப்படி அறிவு, இந்த ஆழ்நிலை அறிவு தேவை அப்படின்னு. அந்த அறிவை எப்படி பெறலாம், அது என்ன, அந்த பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அது எப்படி பெறலாம், அதெல்லாம் நம்ம இந்த 4வது சாப்டர்ல நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ 4வது சாப்டர்ல என்ன, அது பார்த்தீங்கன்னா 5 செக்ஷன். ஸோ 4.1 ஃபர்ஸ்ட் 10 ஸ்லோகத்துல என்ன போகிறோம், நம்ம கிருஷ்ணர் தெய்வீகமானவர், உன்னதமானவர், அவரை பற்றி இருக்கிற க்ளோரிஸ் எல்லாம் பார்ப்போம். டிரான்சென்டென்டல் நாலேஜ் அபவுட் கிருஷ்ணா அது பெறுவோம் நம்ம. அடுத்தது செக்ஷன் 2, 2வது செக்ஷன் 11 - 15 வரைக்கும். அது என்ன, கிருஷ்ணா இஸ் த கோல் ஆஃப் ஆல் பாஸ்ட் அண்ட் த கிரியேட்டர் ஆஃப் வர்ணாசிரம சிஸ்டம். அப்படின்னு என்ன, கிருஷ்ணர் தான் நம்ம எல்லா வழிகளும் இல்லையா, நம்ம எந்த வழி, எங்கே செல்லக்கூடிய வழி, நம்ம கிருஷ்ணரை சென்று அடையக்கூடிய வழி. கிருஷ்ணர் எல்லாருடைய கோலும் அதுதான் இல்லையா, கிருஷ்ணரை சென்று அடைய வேண்டும். ஏனென்றால் நம்ம அதுதான் நம்முடைய நிலையான இடம் அப்படின்ட்டு அது தெரியும். ஸோ அதை சென்று அடையிறதுக்கு பல வழிகள் இருக்கு இல்லையா, பல பார்த்தோம். என்னெல்லாம் பார்த்தோம், கர்ம யோகா வழி இருக்கு, அஷ்டாங்க யோகா வழி இருக்கு, இந்த பல வழிகள் இருக்கு. ஸோ ஆனா அல்டிமேட்லி எங்க, அது கிருஷ்ணரை சென்று அடைய, கிருஷ்ணர் தான் எல்லா வழிகளுக்கும் இலக்கு இல்லையா, கிருஷ்ணரை சென்று அடையிறது தான் அந்த இலக்கு நமக்கு. ஸோ அதை எப்படி அடைய முடியும், அதை நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி கிருஷ்ணர் தான் வர்ணாசிரம நிலையை நமக்கு அளித்தவர். அது என்ன வர்ணாசிரம நிலை, அதை பத்தி கொஞ்சம் நம்ம பார்க்க போறோம். செக்ஷன் 3 கர்மயோகா டச் பண்ணுவோம் நம்ம. அதாவது 16 - 24. அப்புறம் செக்ஷன் 4 சாக்ரிஃபைசஸ் லீட் டு டிரான்சென்டென்டல் நாலேஜ். ஸோ நம்ம கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து இல்லையா, நம்ம கிருஷ்ணருக்கு எல்லாம் அர்ப்பணித்து நம்ம காரியங்கள் செய்யும் பொழுது நமக்கு தெய்வீக உணர்வு வரும். அது நம்ம பார்க்க போறோம். அண்ட் செக்ஷன் 5 சம்மரி ஆஃப் அந்த தெய்வீக உணர்வு என்ன, அதை பத்தி நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு நம்ம சம்மரி பார்க்க போறோம். அது 4.34 - 42 வரைக்கும் பிரிஞ்சு பண்ணி பார்த்தேன்னா அது நம்ம இந்த ஸ்லோகங்கள் வரும்பொழுது நம்ம அதை டீட்டெயிலாக கீவேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஏவம் பரம்பரம் பிராப்தம், ஏ யதாமா பிரபச்சந்தே, இதெல்லாம் கீவேர்ட்ஸ். நம்ம அந்த ஸ்லோகங்கள் வரும்போது நம்ம அதை டீட்டெயிலாக பார்க்கணும். ஓகே, ஸோ நம்ம இப்போ முதல் செக்ஷனுக்குள்ள கிடைக்க போகிறோம், டிரான்சிடென்டல் நாலேஜ் அபவுட் கிருஷ்ணா அப்படின்னு. ஸோ ஏதாவது சொல்ல முடியுமா, பரம்பரை நமக்கு எதற்காக தேவை, அதோடைய முக்கியத்துவம் என்ன, பரம்பரை அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் கேள்வி, பரம்பரை அப்படின்னா என்ன, அதோடைய முக்கியத்துவம் என்ன, ஏதாவது சொல்ல முடியுமா? பரம்பரை என்றால் என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன? குரு பரம்பரா பிரபுஜி. சொல்லுங்க. குரு கிருஷ்ணர் கிட்ட பரம்பரை. இருந்து அப்படியே வர்றதுங்க பிரபுஜி. ஓகே, கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர், தாசர், மத்வாச்சாரியர், பத்மநாபர், நரஹரி, 32 ஆச்சாரியர். ரைட். அந்த பரம்பரை அதனால என்ன, அந்த பரம்பரைன்னா என்ன, அதுல இருந்து என்ன, இந்த பேருகள்லாம் சொன்னீங்க, அது இந்த பரம்பரையோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? வம்சாவளி.
வம்சாவளி. ஓகே. அந்த வம்சாவளியோட முக்கியத்துவம் என்ன? எதற்காக வம்சாவளியை நம்ம வந்து ரொம்ப முக்கியம் சொல்லறதுக்கு காரணம் என்ன? அது முன்னோர்கள் பின்பற்றினது அப்படியே அந்த பாதையை பின்பற்றி வருவாங்க. ஓகே, கரெக்ட். பின்பற்றுறது பரம்பரை சொல்றோம். நம்ம அந்த வம்சாவளியோட முக்கியத்துவம், ஏன் வம்சாவளியை நம்ம வந்து போட்டுறோம், அந்த வம்சாவளிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் நம்ம? கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அது அப்படியே நமக்கு குரு மூலியமா நமக்கு அப்படியே முழுமையா கிடைக்கிறதுங்க. ஏன்னா ஓகே. பிரபுபாதர் ஏதோ ஒரு லெக்சர்ல நான் கேட்டது வந்து நான் தபால்காரன் அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். அது மாதிரி நமக்கு முழுமையா அப்படியே எதுவும் எந்த தோய்வும் இல்லாம நமக்கு அப்படியே கிடைக்கிறதுனால பரம்பரை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோம். ஓகே, ஃபைன். ஓகே, வேற ஏதாச்சும் கருத்துக்கள் இருக்கா? பிரபுஜி சொன்னாரு, that is, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரோ அது அப்படியே நமக்கு வந்து அளிக்கிறாங்க. பரம்பரை வழியாக வரும்போது அது அப்படியே நமக்கு அளிக்கப்படுகிறது. எப்படி ஒரு போஸ்ட்மேன் வந்து ஒரு மணி ஆர்டர் அனுப்பும்போது ஒரு 100 ரூபாய் மணி ஆர்டர் நமக்கு யாராச்சும் அனுப்பிச்சாங்கன்னா இந்த 100 ரூபாய் அப்படியே நம்ம கையில வந்து சேருது. அதுல வந்து தட் இஸ் 101 இல்ல 99 ரூபான்னு யாரும் கொடுக்க போகுது. அப்படியே என்ன கிருஷ்ணர் சொன்னாரோ அது பரம்பரை வழியில அப்படியே நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. வேற ஏதாச்சும் கருத்துக்கள் உண்டா? ஓகே. ஸோ பரம்பரை என்ன முக்கியம்னா, நம்ம வந்து பார்த்தோம்னா வீட்டுல கூட ஒரு கல்யாணம் இந்த மாதிரி பார்க்கும், அலையன்ஸ் பார்க்கும்போது கூட என்ன பார்ப்போம் நம்ம? ஓகே, அந்த பரணும் இல்லை அந்த வதுவோடைய ஓகே அவங்க என்ன பரம்பரை இல்லை, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு செக் பண்றோம். எதனால செக் பண்றோம்? நமக்கு தெரியும் எந்த பரம்பரையில அவங்க வந்திருக்காங்களோ அந்த பேக்ரவுண்ட்ல இருந்தே நமக்கு அவங்களுடைய குவாலிட்டிஸ் தெரியும் இல்லையா? வந்து பெட் ஒரு சின்ன ஒரு பூனை இல்லை நாய்க்குட்டி வாங்கினா கூட அவங்க வந்து அதோட பெடிகிரி என்ன அப்படின்னு செக் பண்றாங்க இப்போ இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த பர்டிகுலர் பரம்பரையில நம்ம வந்து இந்த நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ இல்லை நம்ம வந்து வீட்டில் ஒரு அலையன்ஸ்க்கு நம்ம இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியவோ ஏறக்குறை அவங்க இந்த குவாலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனாலதான் வந்து இந்த லைனேஜ் வந்து ரொம்ப முக்கியம், பரம்பரை ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம அதனாலதான் நம்ம முன்னாடி நம்மளுடைய கல்ச்சர்லயே பார்த்தீங்கன்னா எப்பவும் வந்து சர்டன் அவங்க பார்த்துருக்காங்க. தட் இஸ் இந்த வர்ணாசிரம சிஸ்டத்துல இந்த கேஸ்ட் சிஸ்டம்னா என்ன, எந்த பரம்பரை அப்படின்னு தெரியறதுக்கு வேற எந்த இதுவும் கிடையாது. இப்போ அதை விட்டுட்டு கலப்படமான இதெல்லாம் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா நமக்கு எந்த ஒரு நிரந்தரமான ஒரு லைனேஜ் என்ன நமக்கு தெரியாது. அப்படி நமக்கு தெரியாத அந்த மாதிரி லைனேஜ் கிளியரா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த அதோடைய எஃபெக்ட் வந்து அந்த உயிர் வாழியிலும் அதோட எஃபெக்ட் நமக்கு தெரியும். அதனாலதான் ரொம்ப பரம்பரை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. அதான் நம்ம வந்து இந்த நம்ம கலோக்கியல நம்ம சாதாரணமா பேசும்போது நல்ல பரம்பரை இருந்திருக்கான், இல்ல சிலவங்க வந்து சரியா பண்ணல என்ன பண்ண பரம்பரையே சரியில்லை அப்படின்னு பேசியிருக்கோம் இல்லையா? ஸோ அதனாலதான் பரம்பரைன்னு சொல்றது ரொம்ப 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 முக்கியம் நமக்கு. அதே மாதிரி தான் நீங்க விஜய் சொன்ன மாதிரி நமக்கு இந்த தெய்வீக ஞானம் நமக்கு கிடைக்கணும்னா இங்க இருந்து வரும். அதை கிருஷ்ணர்ல இருந்தே நம்ம கேட்கறது தான் நம்ம பிரம்ம கௌடிய பரம்பரை, நம்மளுது இல்லையா? பிரம்ம கௌடிய பரம்பரை தட் இஸ் டிரான்ஸ்லேட். எங்கிருந்து வந்து கிருஷ்ணருடைய வாய் உச்சரித்தது வந்து பரம்பரை வழியா, தட் இஸ் ஒவ்வொரு குருக்களும் அவங்கவுங்களுடைய சீடருக்கு அதை பகிர்ந்து கொண்டு அப்படியே கொண்டு இருக்கு. ஸோ இஸ்கான் வழியாக நமக்கு எல்லாருக்கும் அது பரவி கொண்டிருக்கிறது. ஸோ அதனாலதான் இந்த பரம்பரை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த தெய்வீக ஞானம் பரம்பரை வழியாகத்தான் நம்ம கேட்க வேண்டும், குவாலிஃபைட் குரு வழியாகத்தான் நம்ம வந்து அதை பெற வேண்டும். ஸோ ஒரு குரு அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து இந்த வேதங்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும். பரம்பரை வழியாக வந்து குரு கிட்ட இருந்துதான் அவர் அந்த வேதங்களை கற்றறிந்திருக்க வேண்டும். வேதங்கள் படி அவர் நடக்கவும் வேண்டும். இதுதான் குருவோட குவாலிஃபிகேஷன். ஸோ இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ பரம்பரை வழியா வரும்போது என்ன ஆகுதுன்னா ஸோ கிருஷ்ணருடைய பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அப்படியே தெரிஞ்சிருக்கலாம். என்ன அவருடைய தோற்றம் எப்படி, அவர் எப்படி பிறந்தார், அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அவருடைய லீலைகள் என்ன, இதை பத்தி எல்லாம் நம்ம பரம்பரையிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறத என்ன நமக்கு வந்து
அட்வான்டேஜ், நன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டோம்னா அதுல இருந்து நமக்கு கிருஷ்ணரை சரணடையறதுக்கு நமக்கு அந்த இந்த கிருஷ்ணரை பற்ற உண்மைகள் எல்லாம் நம்மளை கொண்டு செல்லும். அப்படி செல்லும் போது என்ன, நம்ம அந்த ஷெல்டர் கிருஷ்ணரிடம் நம்ம சரணடையும் போது நம்ம புனிதம் தன்மையை அடைகிறோம். நம்ம பார்த்திருக்கோம், நம்ம மனதுக்குள்ள கலங்கப்பட்டுள்ளது இல்லையா. நம்ம போன செஷன்ல தான் பார்த்தோம் இல்லையா. இந்த ஒரு கண்ணாடி மேல தூசு எப்படி இருக்கோ அதே மாதிரி பல கோடி இந்த பிறப்பு நம்ம எடுத்ததுனால நிறைய அழுக்குகள் நம்ம நெஞ்சில் இருக்கிறது. அதை நம்ம ரிமூவ் பண்ணணும்னா என்ன, we have to take to devotional service, chant பண்ணணும். இதெல்லாம் பியூரிஃபை ஆகும்போது நம்ம கிருஷ்ணரை அடைய வேண்டும். அந்த பேசிக் கொஸ்டின் நம்ம திருப்பி அதை கேட்டுட்டு இருக்கனால கிருஷ்ணரை அடைய வேண்டும். அதுதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். கிருஷ்ணருடன் இருக்க வேண்டியதுதான் நம்மளுடைய நிலை, உண்மையான நிலை. எப்படி ஒரு மீனுக்கு தண்ணீருக்குள்ளதான் அதோடைய வாழ வேண்டுமோ அதே மாதிரி ஒரு ஜீவாத்மான்றது கிருஷ்ணருடன் தான் இருக்க வேண்டும். கிருஷ்ணருடன் நித்திய சேவகனாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம கிருஷ்ணனுடைய பின்ன பகுதிகள். அது நமக்கு கிளியரா தெரியும். ஓகே, ஸோ இந்த நம்ம இது பார்க்கலாம், பிரபுஜி நான் பார்க்கலாம். வாசிக்கிறேன் பிரபுஜி. வாசிங்க மாதாஜி. நீங்க இந்த ஸ்லோகம், இந்த இங்கிலீஷ் இந்த ஸ்லோகம் வாசிங்க. நான் உங்களுக்கு தமிழ்லயும் உங்களுக்கு நான் இது ஹரே ஷேர் கிருஷ்ணா பண்றேன். பிரபுஜி. ஸ்லோகம் வாசிங்க ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ வாசிங்க மாதாஜி. பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் பிரக்தோவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராஹ மனுர் இஷ்வாகவே அப்ரவீத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோகம் விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குலத்தந்தையான மனுவுக்கும் இந்த மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க இந்த பர்பட்டு வாசிக்க ஆரம்பிங்க மாதாஜி. பொருளையும் வாசிக்க ஆரம்பிங்க. ஓகே பிரபுஜி. பொருள் படிக்கட்டுங்களா? படிங்க. பொருளுரை. பகவத்கீதை சூரிய கிரகத்திலிருந்து தொடங்கி அனைத்து கிரகங்களின் மன்னர்களுக்கும் பன்னெடுகாலத்திற்கு முன்பே உபதேசிக்கப்பட்டது என்ற சரித்திரத்தை இங்கு நாம் காண்கிறோம். எல்லா கிரகங்களின் மன்னர்களும் குடிமக்களை காக்க வேண்டியவர்கள். எனவே மக்களை ஆள்வதற்காகவும் அவர்களை காமம் என்னும் பௌதீக பந்தத்திலிருந்து பாதுகாப்பதற்காகவும் அரச குலத்தோர் அனைவரும் பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை அறிந்து கொள்வது அவசியம். முழுமுதற் கடவுளுடன் நித்திய உறவை வளர்க்கக்கூடிய ஆன்மீக ஞானத்தை பயில்வதே மனித பிறவியின் நோக்கமாகும். மேலும் எல்லா கிரகங்களிலும் எல்லா நாட்டிலும் உள்ள அனைத்து தலைவர்களும் கல்வி, பண்பாடு மற்றும் பக்தியின் மூலம் குடிமக்களுக்கு இந்த ஞானத்தை கற்றுத்தர கடமைப்பட்டுள்ளார்கள். வேறு விதமாக கூறினால் எல்லா தேச தலைவர்களும் கிருஷ்ண உணர்வின் விஞ்ஞானத்தை பரப்புவதற்கு கடமைப்பட்டுள்ளார்கள். அதன் மூலம் மனித பிறவியின் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும் மக்கள் இம்மாபெரும் விஞ்ஞானத்தினால் வெற்றி பாதையில் முன்னேறுவர். இந்த யுகத்தின் சூரிய தேவனுக்கு விவஸ்வான் சூரியனின் மன்னன் என்று பெயர். சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கிரகங்களுக்கும் சூரியனே மூலமாகும். பிரம்ம சம்ஹீதையில் 5.52 கூறப்பட்டுள்ளது. ஏஷ சவிதா சகல கிரகாணம் ராஷா சமஸ்த சூரமூர்த்தி அசிஷேஜாஹ யஷ்யாஜ்னயா பிரமதி சம்பிருத கால சக்ரோ கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. பிரம்மா கூறினார், முழுமுதற் கடவுளும் ஆதி புருஷருமான கோவிந்தரை நான் வணங்குகிறேன். எல்லா கிரகங்களுக்கும் தலைவனான சூரியன் அளவற்ற சக்தியையும் உஷ்ணத்தையும் இவருடைய கட்டளைக்கேற்பவே பெற்றுள்ளான். பகவானின் கண்ணை பிரதிநிதிக்கும்
பிரதிநிதிக்கும் இந்த சூரியன் அவரது கட்டளைக்கு படிந்து தனது பாதையில் சுற்றி கொண்டுள்ளான். வெப்பமும் ஒளியும் தருவதன் மூலம் கிரகங்களை கட்டுப்படுத்தி அனைத்து கிரகங்களுக்கும் மன்னனாக விளங்கும் சூரிய தேவன், தற்போதைய சூரிய தேவனின் பெயர் விவஸ்வான், ஆட்சி செய்து வருகிறான். கிருஷ்ணரது ஆணைப்படியே அவன் சுழன்று கொண்டுள்ளான். பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளும் முதல் மாணவனாக பகவான் கிருஷ்ணர் விவஸ்வானை ஆக்கினார். எனவே பகவத்கீதை அற்பமான 8 கல்வி அறிஞருக்கான கற்பனை காவியம் அல்ல, நினைவு கெட்டாத காலத்திலிருந்து கீழிறங்கி வரும் ஞானத்திற்கான தரமான புத்தகமாகும். கீதையின் வரலாற்றை மகாபாரதத்தில் சாந்தி பிரப 3.85152 பின்வருமாறு நாம் காண முடியும். த்ரதோ யுகாதௌ ச ததோ விவஸ்வான் மனவே தாத்தௌ மனுஷ லோக பிருதை அர்த்தம் ஷூகயேஷ்வாகவே ததோ இஷ்வாகுனா ச கதிதோ வியாப்ய லோகான் அவஸ்திதஹ. திரேதா யுகத்தின் ஆரம்பத்தில் பகவானுடனான உறவு பற்றிய இந்த விஞ்ஞானம் விவஸ்வானால் மனுவிற்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தின் தந்தையான மனு தனது மகனும் பூலோகத்தின் மன்னனும் ஸ்ரீராமர் அவதரித்த ரகு வம்சத்தின் முன்னோடியுமான மன்னன் இஷ்வாகுவிற்கு இதனை அளித்தார். எனவே மனித சமுதாயத்தில் இஷ்வாகுவின் காலத்திலிருந்தே பகவத்கீதை இருந்து வந்துள்ளது. 4,32,000 வருடங்கள் நீடிக்கும் கலியுகத்தில் நாம் தற்போது 5,000 வருடங்களை மட்டுமே கடந்துள்ளோம். கலியுகத்திற்கு முந்தைய யுகம் துவாபர யுகம் 6,00,000 வருடங்கள். அதற்கு முந்தைய யுகம் திரேதா யுகம் 1,20,000 வருடங்கள். இவ்விதமாக சுமார் 2,05,00,000 வருடங்களுக்கு முன்பே தனது சீடனான மகனுமான பூலோக மன்னன் இஷ்வாகுவிற்கு மனு இதனை கூறியுள்ளார். தற்போதைய மனுவின் ஆயுட்காலம் 30,53,00,000 வருடங்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதில் 120,04,00,000 வருடங்கள் கழிந்துள்ளன. மனுவின் பிறப்பிற்கு முன்பே பகவானால் அவரது சீடனும் சூரிய தேவனுமான விஷ்வானுக்கு கீதை கூறப்பட்டதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் ஏறத்தாழ 12,04,00,000 வருடங்களுக்கு முன் கீதை உபதேசிக்கப்பட்டதாக கணக்கிடலாம். மனித சமுதாயத்திலோ இஃது 20 வருடங்களுக்கு மேல் வழக்கில் இருந்து வந்துள்ளது. ஏறத்தாழ 5,000 வருடங்களுக்கு முன் அர்ஜுனனிடம் பகவான் இதனை மீண்டும் உபதேசித்தார். கீதையின் கூற்றின்படியும் கீதையை உரைத்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றின்படியும் இதுவே கீதையின் சரித்திரம் பற்றிய தோராயமான கணக்கீடு. விவஸ்வான் சூரிய வம்ச சத்திரியர்களின் தந்தை என்பதால் பகவத்கீதை அவருக்கு வழங்கப்பட்டது. முழுமுதற் கடவுளால் கூறப்பட்டதால் இந்த பகவத்கீதை வேதங்களுக்கு சமமான ஞானம், அபருஷ்ய மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தெய்வீக ஞானம் எனப்படும். வேத கட்டளைகள் மனித வியாக்கியானமின்றி வியாக்கியானமின்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். வீண் வாதம் செய்யும் ஏட்டறிஞர்கள் தங்களது சுய வழியில் கீதையை பற்றி கற்பனை செய்யலாம். ஆனால் அது உண்மையான பகவத்கீதையாகாது. எனவே கீதையை சீட பரம்பரையின் மூலம் உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் இதனை சூரிய தேவனுக்கும், சூரிய தேவன் தனது மகனான மனுவிற்கும், மனு தன் மகன் இஷ்வாகுவிற்கும் இதனை உபதேசித்ததாக இங்கு விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? பகவத்கீதை எப்போ தோன்றி எவ்வளவு நாள் ஆச்சுன்னு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி பகவத்கீதை தோன்றியிருக்கு?
30 கோடி வருஷத்துக்கு முன்னாடி தோன்றுது பிரபுஜி. ஓகே, இப்போ இவங்க யாரும் சொல்ற மாதிரி உப்பை வந்து பகவத்கீதை தோன்றது கிடையாது. ஸோ இந்த மதமானது இந்த ஹிந்து வே ஆஃப் லைஃப் சொல்றது உப்பை தோன்றுறது கிடையாது. உலகத்துல பாக்கி எல்லா நீங்க எந்த போதனைகளும் பாருங்க, எல்லாம் இப்போதான் வந்து இருக்கு. எவ்வளவு மேக்சிமம் வந்து ஒரு 2000 இயர்ஸ், அதுக்கு மேல வர 2000 மேக்சிமம் ஒரு 1500 அந்த மாதிரி இயர்ஸ் தான் இருக்கும். எந்த போதனைகளும் வந்து இந்த அளவுக்கு பழக்கம் கிடையாது. 2000 கூட சொல்ல வேணாம், பட் அதெல்லாம் வந்து இதற்கு அப்புறம் தான். எதுவும் வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த கோடி வருஷத்துங்களுக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. இதுக்கு ப்ரூஃப் என்னன்னா பகவத்கீதையிலே சொல்லியிருக்காங்க. எப்படி பகவான் வந்து முதல்ல இது யாருக்கு? சூரிய தேவனுக்கு கூறுறார். சூரிய தேவன் இல்லையா, சூரிய தேவன் வந்து அவருடைய மகனான மனு வந்து தன் மகனான இக்ஷ்வாகுவுக்கு இதை எடுத்து கூறியிருக்கிறார். ஸோ பார்த்தீங்கன்னா சீட பரம்பரை வழியாக வந்து பகவத்கீதை வந்து நமக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பகவத்கீதை கிருஷ்ணரிடமிருந்தே தோன்றியுள்ளது இல்லையா, அவரோட வாயில உச்சரிக்கப்பட்டுள்ளது அது. ஸோ முழுமுதற் கடவுளே நமக்கு இது நமக்கு அளித்துள்ளார். ஸோ அதனால இதை என்னன்னு சொல்லணும், இதை வந்து அப்பரௌஷ்யா, இதை மறக்கவே கூடாது இந்த டெர்மினாலஜியை. அப்பரௌஷ்யா அப்படின்னு சொன்னால் இட் வாஸ் தி வேர்ட்ஸ் ஆஃப் த லார்ட். கடவுளால் வந்து உச்சரிக்கப்பட்டு நமக்கு அளிக்கப்பட்டுள்ளது. வேர்ட்ஸ் ஆஃப் த லார்ட் இது. அதுதான் அப்பரௌஷ்யா, இது மறக்கவே கூடாது. இது நீங்க இந்த டிவோஷனல் சர்வீஸ்ல நீங்க எது படிச்சாலும் கடைசியில் எந்த இடத்துலயும் வந்து இந்த கோட் வரும். அப்பரௌஷ்யன்னா என்ன, இல்ல அப்பரௌஷ்யா அப்படின்ட்டு அது விளக்குவாங்க. அப்பரௌஷ்யன்னா இது கிருஷ்ணரிலிருந்தே நமக்கு டைரக்டா அளிக்கப்படுது, வேற எது இல்லை. அப்பரௌஷ்யா அப்படின்ட்டு. ஸோ முழுமுதற் கடவுளால் இது கூறப்பட்டுள்ளது. அது பகவத்கீதை வேதங்களுக்கு சமமான ஞானம். இப்ப வேதங்கள் சொல்லும்போது எவ்வளவு வேதங்கள் இருக்கு? நமக்கு 4 வேதம் இருக்கு பிரபுஜி. 4 வேதங்கள். நீங்க பகவத்கீதை படிக்கும்போது பாப்பீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் கேண்டோல 1வது காண்டம் 4வது சாப்டர்ல படிக்கும்போது இதுல வந்து 5வது வேதம் என்று கூறப்படுகிறது என்னன்னா பகவத்கீதை. இதெல்லாம் வந்து 5வது வேதங்கள் வரும். 5 பகவத்கீதை, மகாபாரதம், வேத புராணங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5வது வேதம் என்று அழைக்கப்பட்டது. எப்படின்னா தட் இஸ் இந்த கலிகாலத்துல பாத்தீங்கன்னா மனிதர்களுடைய இந்த புத்தி இல்லையா, அந்த அளவு, புத்தியின் அளவு இல்ல, இந்த கிரகிக்கக்கூடிய அந்த அளவு எல்லாம் கெப்பாசிட்டி எல்லாம் ரொம்ப கம்மி. மனிதர்களுடைய லைஃப் டைம் வந்து ரொம்ப கம்மி. அவர்கள் வந்து ரொம்ப அட்டென்ஷன் ஸ்பேன் இல்லையா, ஏதாச்சும் ஒன்று அவங்க ஃபோக்கஸ் பண்றது அவங்களால முடியும், சீக்கிரம் அவங்க அட்டென்ஷன் ஸ்பேன் போயிடுது. இதெல்லாம் இருக்கிறதுனால வியாசர் நமக்கு வந்து இதெல்லாம் அளிச்சிருக்கார், புராணங்கள் இதெல்லாம். ஸோ கிருஷ்ணர் வந்து நமக்கு இந்த அர்ஜுனருக்கு 5000 வருடங்களுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கும் பொழுது இந்த வேத ஞானம், இந்த பகவத்கீதையை நமக்கு அளிக்கும் போது நமக்கு என்ன நோக்கத்தோட அளிச்சிருக்கிறாரு? அர்ஜுனர் வந்து நம்மளை ரெப்ரசன்ட் பண்றாரு, கலியுகத்தில் இருக்கிற ஒருத்தரை ரெப்ரசன்ட் பண்றாரு. நம்ம அதான் பார்த்தோம். அர்ஜுனர் இது எந்த டைம் 5000 வருடம் அப்படின் போது எந்த யுகம் இது, எந்த யுகத்தில் இது அளிக்கப்பட்டிருக்கும் ஃபர்ஸ்டே பார்த்தோம் நம்ம இல்லையா. எந்த யுகம்? பகவத்கீதை தொடங்கி மன்னர்கள் இங்க இருக்கும் பாருங்க, தட் இஸ் தோபார் யுகம் இல்லையா. அதுக்கு அடுத்து கிருஷ்ணர் பிறக்கும் அப்புறம் தட் இஸ் தோபார் யுகத்துல கிருஷ்ணர் தோன்றிருக்காரு. அந்த டைம்ல வந்து இந்த குருக்ஷேத்திர போர் நடந்தது. அந்த டைம்ல பகவத்கீதை அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. அர்ஜுனர் வந்து எடுத்துரைக்கப்படும் போது என்ன ஆகுது? இந்த கலங்கிய நம்ம பார்த்திருக்கோம். நம்ம பகவத்கீதை என்றால் என்ன அப்படின்னு இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் எடுக்கும் போதே நம்ம கேட்டிருக்கோம். அப்ப எல்லாரும் என்ன சொன்னீங்க? பகவத்கீதை நம்ம லைஃப் மேனுவல், ஒரு உயிர் வாழியோட லைஃப் எப்படி வாழ வேண்டும் அப்படின்ட்டு அந்த லைஃப் மேனுவல் அது பகவத்கீதை அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ
அர்ஜுனர் கலியுகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிர்வாழியின் நிலையில் இருந்து கேள்விகளை கேட்கிறார். அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் உபதேசிக்கிறார். ஸோ நமக்கு வந்து நமக்கு இந்த பகவத்கீதை அப்படி அழிக்கப்பட்டிருக்கு கலிகாலத்தில் இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா பகவத்கீதை வந்து எவ்வளவு ஸ்லோகம் பகவத்கீதை டோட்டலா? 700 ஸ்லோகாஸ். 700. இதுக்கு முன்னாடி வந்து சொல்லும்போது 700 ஸ்லோகம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதே மாதிரி அந்த நம்மளுடைய வேதங்களை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து முதல்ல வந்து இந்த வேத அறிவை வந்து யாருக்கு கொடுத்திருக்கா? முத கிரியேஷன் ஆரம்பிக்கும் போது பகவான் பிரம்மாவுக்கு கொடுத்தாரு. எக்ஸாக்ட்லி. எவ்வளவு அவர் வந்து இந்த மாதிரி 700 ஸ்லோகங்கள் கொடுத்தாரா இல்ல 7000 ஸ்லோகம் கொடுத்தாரா? எப்படி கொடுத்தாரு அவரு? கேள்விப்பட்டிருக்கீங்களா? 2 சிலபிள் தப்பா? அவ்வளவுதான். ஓகே. அப்ப வந்து அதை வந்து தியானித்து அதுல இருந்து பிரம்மா எல்லாம் புரிஞ்சது. அவங்களுடைய அந்த கெப்பாசிட்டி புரிந்து கொள்ளுங்க கெப்பாசிட்டி, அந்த கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தி அந்த யுகத்தில் அவருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்தியோகத்தில் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கலியுகத்தில் இருக்கிறவங்களை விட அவங்களுக்கு கெப்பாசிட்டி ஜாஸ்தி. அப்படி வந்து பார்த்தோம்னா அப்போ இந்த 700 ஸ்லோகம் இப்போ நம்ம படிக்கிறதுக்கு ஜஸ்ட் அப்படியே ரீடு பண்றதுக்கு எவ்வளவு டைம் ஆகுது? இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம ரீட் படிக்கிறாங்க இல்லையா, எல்லாரும் நம்ம சாண்ட் பண்றாங்க. எவ்வளவு டைம் ஆகுது மாதாஜி? பத்மா மாதாஜி, நம்ம ஏகாதசி அன்னைக்கு எல்லாரும் படிக்கிறாங்க இல்ல பகவத்கீதை எவ்வளவு டைம் எடுக்கிறாங்க? ஃபுல்லா எல்லா 700 ஸ்லோகாஸ் படிக்கணும்னா 10 ல இருந்து 1 o'clock வரைக்கும் ஆகும் பிரபுஜி. சோ 3 மணி நேரம் இல்லையா மினிமம்? ஆமா பிரபுஜி. சோ இது ஜஸ்ட் வாசிக்கிறதுக்கு. சோ அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் இந்த கீதாபதேசம் எவ்வளவு நேரத்துல சொன்னாரு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? 45 மினிட்ஸ் சொன்னாங்க பிரபுஜி. 45 மினிட்ஸ் இல்லையா? அந்த 45 மினிட்ஸ்ல அர்ஜுனுக்கு எல்லாம் புரிஞ்சுது. இப்போ நமக்கு வந்து இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் டக்குன்னு படிச்சோம்னா இந்த 3 மணி நேரத்துல அப்படியே படிக்கும்போது நமக்கு ஏதாச்சும் ஃபுல்லா புரியும் நினைக்கிறீங்களா? கலிகாலத்துல இருக்கிற நமக்கு கண்டிப்பா பிரபுஜி இல்லையா? அதனாலதான் வந்து பிரபுபாதா இல்ல வந்து எவ்வளவு இது அது நம்ம ஒவ்வொரு ஸ்லோகம் அதுக்கு டிரான்ஸ்லேஷன் அதுக்கு பொறுப்பட்டு எல்லாம் கொடுத்துதான் நம்ம புரிய வைக்கிறாரு நமக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசுக்கு மென்டல் இன்டெலிஜென்ஸ் கேப்பபிலிட்டி அந்த மாதிரி. ஸோ அதனால வந்து ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப அது எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ கிருஷ்ணர் வந்து இந்த பரம்பரை வழியாக வரும்போது பரம்பரையில் இருக்கிற குருக்கள் வந்து அதனை உரிய வழிமுறையில் வந்து எடுத்துரைக்கிறார். அந்த உரிய முறையில் எடுத்துரைக்கும் போது வேதங்களுடைய அந்த எசன்ஸ் வந்து மாறக்கூடாது. அதனாலதான் பரம்பரை ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பிரபுபாதர் வந்து அவருடைய நம்ம எல்லாம் வந்து ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கோம். அதனாலதான் பிரபுபாதர் வந்து இந்த ஸ்லோகங்களை எல்லாம் இது டீட்டெயிலா இல்லையா டிரான்ஸ்லேஷன் அதுக்கப்புறம் மீனிங்ஸு அப்புறம் பர்பட் அப்படின்னு சொல்லி நமக்கு அளிச்சிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து இந்த கிருஷ்ணருடைய இந்த அபாரிஷ்ட சொல்றோம் இல்லையா, அது கிருஷ்ணருடைய வார்த்தைகள் நமக்கு அளிக்கப்பட்டுள்ளன. இது நம்ம கிளியரா புரிஞ்சிருக்கணும் நமக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு பகவத்கீதை சொல்லும்போது 45 மினிட்ஸ்ன்னு சொல்றாங்க தானே பிரபுஜி? இப்போ இது வந்து துவாபர யுகத்துலதான் நடந்தது. அப்ப வந்து இப்ப கலியுகத்துலதான் வந்து 24 hours டைம் ஃபார்மட் இருக்கு. அப்பவும் வந்து அந்த ஃபார்மட் இருந்ததுங்களா இல்ல வேற ஏதாவது டைம் வேரியேஷன் வருங்களா? ஓகே, இது பாத்தீங்கன்னா இந்த நான் வந்து ஒரு சார்ட் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த கிளாஸ்ல காமிக்கிறேன். ஓகே, ஒரு சார்ட். ஓகே, அந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா வந்து எப்படி இந்த டைம் பிரம்மாவுடைய எப்படி கணக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த வித்தியாசம் இருக்கு. ஓகே, அதுல 24 மணி நேரம் இருக்கு. 24 மணி நேரம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய 24 மணி நேரம் வந்து பிரம்மாவோட 24 மணி நேரம் கிடையாது. எப்படின்னா நம்ம எப்படி இந்த 24 மணி நேரம் நம்ம சொல்றோம் ஒரு நம்ம மனிதனுக்கு ஒரு பகல் ஒரு ராத்திரி சேர்ந்தா 24 மணி நேரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ஸோ பகல் நம்மளை பொறுத்த வரைக்கும் 12 மணி நேரம், அதே மாதிரி இரவும் வந்து 12 மணி நேரம், அப்படி வந்து 24 மணி நேரம். ஸோ பிரம்மாவோட 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு இந்த என்ன சொல்றது, நம்மளுடைய அதே ரீதியில் இந்த கணக்கு கிடையாது. எப்படி எதனால சயின்டிபிக் பேசிஸ் என்னன்னா, ப்ரூஃப் என்னன்னா, தட் இஸ் இந்த டே அண்ட் நைட் வந்து இந்த சூரியனோட டிராவல் அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இந்த கணக்கு பண்ணியிருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு பிளானட்லையும், தட் இஸ் 14 லோகங்கள் இருக்கு நம்ம பார்க்குறோம். அந்த அண்டத்துக்குள்ள இருக்க இந்த 14 லோகங்களுக்கும் வந்து அந்த டே அண்ட் நைட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கால்குலேட் ஆயிருக்கு. ஸோ நம்மளுடைய ரெஃபரன்ஸ் என்னன்னா, நம்ம இது இருக்கு, தட் இஸ் இந்த பூமியில இருக்கிற நம்மளுடைய டைமுக்கு அதை வந்து பிரம்மாவுடைய லைஃப் இருக்கு இல்லையா, அதற்கு வந்து நம்ம டேக் பண்ணிட்டு நம்ம we got a டேபிள். நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து உங்களுக்கு அது ஷேர் பண்றேன். ஓகே, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட அது டீட்டெயிலாக புரியும். ஏன்னா அப்போ சொன்னா அதே ஒரு செஷனுடைய டைம் எடுக்கும். நெக்ஸ்ட் இதில் ஐ வில் ஜஸ்ட் ஷோ இட் வித் ஸ்மால் கிராஃபிக்ஸ். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட ஈஸியாக. ஓகே மாதாஜி? ஓகே பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ எப்படி நினைச்சா போதும், தட் இஸ் ஒவ்வொரு கிரகத்திலையும் அந்தந்த கிரகத்தினுடைய அந்த ஒரு தனித்தன்மைக்கு ஏற்ப பகலும் இரவும் இருக்கும். அதற்கு ஏற்பதாக வந்து அது எப்படி கணிக்கப்படுகிறது என்றால், அங்க இருக்கிற அந்த பகல் வேலையும் இந்த இரவு வேலையும் வந்து எப்படி நடக்கிறதோ அதற்கு ஏற்ப கணிக்கப்பட்டுள்ளது. அந்த ரீதியில தான் அந்த டைமிங். ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த ஸ்லோகத்துல இருந்து அப்ப நம்ம என்ன நமக்கு புரிகிறது? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன கூறினார்? அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவரான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனிதகுல தந்தைமாய மனு, பிகாஸ் மனுதான் மனிதகுல தந்தைன்னு எனக்கு தெரியும். மனு அவருடைய மகனான இக்ஷ்வாக்கு மன்னனுக்கு இதை முறையே உபதேசித்தார். ஸோ பரம்பரை வழியாக வந்திருக்கிறது. அது எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி பழமையானது நமக்கு இதுல இருந்து தெரியும். பரம்பரை வழியாக வந்திருக்கிறது தெரியும். ஏன் பரம்பரை உண்மை நமக்கு தட் இஸ் முக்கியமானது அப்படின்னு நம்ம இதுல இருந்து நான் பார்ப்போம். ஸோ பர்பட் ஒரு வாட்டி எல்லாரும் வாசிச்சுவாங்க அடுத்த கிளாஸ்க்கு. அப்போ உங்களுக்கு இன்னும் வந்து டீட்டெயில்ஸ் புரியும். ஏன்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா பகவத்கீதையின் எப்படி உருவாச்சு, அது எவ்வளோ டைம், என்ன எவ்வளோ வருஷம், யார் யாருக்கு சொன்னாங்க, அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நாளைக்கு இப்போ யாராச்சும் கேட்பாங்க, நீங்கள் டிவோஷனல் சர்வீஸில் இருக்கீங்களா, எப்படி பகவத்கீதைன்னு என்ன, அதோடைய மகிமை என்னன்னு சொல்லும்போது உங்களுக்கு எடுத்து கூறுறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் இது. ஸோ ஒரு வாட்டி எல்லாரும் இந்த பர்பட் படிச்சுட்டு வாங்க. அடுத்த வாட்டி அடுத்த செஷன்ல இது வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ செகண்ட் இது யார் படிக்கிறா? ரெண்டாவது படிங்க பிரபு. ஏவம் பரா பிராப்தம் இமாம் ராஜஸ்ஸயோ விதுஹு சகோ சகாலேனேக மகதா யோகோ நஸ்த பரம் தப. பொருளுரை சரி, மொழிபெயர்ப்பு. உன்னதமான விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டு, ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. பொருளுரை. பகவத்கீதை குறிப்பாக புனித மன்னர்களுக்காக என்பது இங்கு தெளிவாக கூறப்படுகிறது. ஏனெனில் மக்களை ஆட்சி செய்வதற்கு கீதையின் நோக்கத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவது அவசியம். எவருக்கும் உபயோகமற்ற வகையில் பகவத்கீதையின் மதிப்பை குறைத்து தனது மன கற்பனைக்கேற்ப பலவிதமான விளக்குரைகளை உற்பத்தி செய்யும் அசுரர்களுக்கானது அல்ல பகவத்கீதை என்பது நிச்சயமே. கொஞ்சமும் சிந்தனையற்ற கருத்துரையாளர்களின் உள்நோக்கத்தினால் உண்மை நோக்கம் சிதைவுற்ற காரணத்தினால் சீடத் தொடரை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டிய அவசியம் உடனடியாக எழுந்தது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சீடத் தொடர் சிதைவுற்றதை கண்டறிந்த பகவான் கிருஷ்ணர் கீதையின் நோக்கம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது என்று அறிவித்தார்.
அதுபோலவே தற்காலத்திலும் கீதையின் பல்வேறு விளக்குரையாளர்கள், முக்கியமாக ஆங்கிலத்தில் இருப்பினும் பெரும்பாலான அவற்றில் எதுவும் அங்கீகரிக்கப்பட்ட சீடத்தொடரை சார்ந்தவை அல்ல. பற்பல ஏட்டறிஞர்கள் எண்ணற்ற விளக்குரைகளை வழங்கியுள்ளனர். ஆனால் அவை ஸ்ரீகிருஷ்ணரின் வார்த்தைகளை கொண்டு செயல்படும் நல்ல வியாபாரமாகவும் இருப்பினும் பெரும்பாலான கிருஷ்ணரை பரம புருஷ பகவானாக ஏற்பதில்லை. இந்த உணர்வு அசுரத்தனமானதாகும். ஏனெனில் அசுரர்களை கடவுளின் சொத்தை அனுபவிக்கும் அதே நேரத்தில் அவரை நம்பாதவர்களாகவும் இருக்கிறார்கள். சீட பரம்பரையின் மூலம் பெறப்பட்டதை உள்ளது உள்ளபடி வழங்கக்கூடிய கீதையின் ஆங்கில பதிப்பிற்கு இத்தமிழ் நூலின் மூல நூல் மிகுந்த அவசியம் இருப்பதால் அந்த பெரும் தேவையை பூர்த்தி செய்ய இங்கு முயற்சி செய்யப்பட்டுள்ளது. பகவத்கீதை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொண்டால் மனித குலத்திற்கு அது மாபெரும் வரப்பிரசாதமாகும். ஆனால் அதனை தத்துவ கற்பனை காவியமாக ஏற்பது வெறும் கால விரயமே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ இது நம்ம என்ன, இந்த இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த சங்கிலி தொடர் வழியாக பகவத்கீதை ஒவ்வொரு காலங்காலமாக நமக்கு பரம்பரை வழியாக மக்களுக்கு சென்றடைந்திருந்தது. ஆனால் காலப்போக்கில் அது எங்கேயோ எப்பொழுதோ அது விட்டு போய்விட்டது. ஸோ அந்த ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. யாரு? கிருஷ்ணர் சொல்றாரு. அதனால தான் அதை மீண்டும் அதை ரெஃப்ரெஷ் பண்ணி மக்களுக்கு எடுத்து உரைக்கிறதுக்கு தான் இந்த குருக்ஷேத்திர போர்ல இந்த கீதாபதேசம் நடக்கிறது. பிகாஸ் நமக்கு தெரியும், நம்ம படிக்க போறோம் வேற, நம்ம பரத இதுல வரும் ஸ்லோகங்கள்ல கிருஷ்ணர் எப்பெல்லாம் தோன்றுவார், தட் இஸ் அதர்மம் தலை தூக்கும் பொழுது இல்லையா, அதே மாதிரி தர்மம் வீழ்ச்சி அடையும் போது இல்லையா, அதே மாதிரி டிவோட்டிஸை காப்பாற்றுறதுக்கு, இந்த 3 இதுல சிச்சுவேஷன்ல கிருஷ்ணர் அவதரிக்கிறார். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலையில கிருஷ்ணர் அவதரித்த பொழுது அவர் இந்த கீதையை இந்த கலியுக மக்களுக்கு வேண்டி அளிக்கிறதுக்கு வேண்டி கீதாபதேசம் நடக்கிறது. ஏன்னா நமக்கு தெரியும் அர்ஜுனர் ரொம்ப உன்னதமான ஆத்மா அப்படின்னு. ஸோ அவர் நம்ம கலியுக மக்கள் அவர்களுக்கு வரக்கூடிய இந்த டவுட்ஸ், அவங்க கேட்கக்கூடிய என்னெல்லாம் கேள்வி அவர்கள் கேட்கலாம், அவர்கள் மனதில் என்னெல்லாம் எண்ணங்கள் எழலாம், அதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த உரையாடல் நடக்கிறது. ஸோ அந்த கிருஷ்ணர் அர்ஜுனரையும் உபதேசிக்கிறார். ஸோ நம்ம இந்த இது நமக்கு தெரிகிறது. இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் பார்க்கும்போது இந்த கீதாபதேசமா இருக்கட்டும், கீதாபதேசம் எப்போ நடக்கிறது? மகாபாரதத்தில் இல்ல. மகாபாரதம் நம்மளுடைய ஒரு இதிகாசம். எல்லாரும் நினைக்கலாம் அது ஒரு கதை, ராமாயணம் ஒரு கதை அப்படின்னு நினைக்கிறது. இதெல்லாம் ஹிஸ்டரி. ஏன்னா அதனாலதான் இத்தனை வருஷமாவும் டாக்குமெண்டடா இருக்கு இல்லையா, டாக்குமெண்டடா இருக்கு. எல்லா உயர்ந்த ஆத்மாக்களும் அதை பத்தி பேசியிருக்காங்க. அதோட ரெஃபரன்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஸோ இட் இஸ் ஹிஸ்டரி. இது இப்ப இருக்கிறவங்க சொல்ற மாதிரி அது கதை, கட்டுக்கதை அதெல்லாம் கிடையாது. இட் இஸ் அ ஹிஸ்டரி. அதனாலதான் நம்மளும் பகவத்கீதை, பாகவதம் இதை பத்தி எல்லாம் நம்ம இதிகாசங்களை பத்தி பேசும்போது இதெல்லாம் நடந்த சம்பவம் என்று நம்மளும் நம்பணும். ஸோ நம்மளே இதை பத்தி நம்பாம இது ஒரு கதை இந்த அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்னா அது உன்னத அறிவுள்ளவர்கள் செய்யறது அவர்களுடைய நிலை கிடையாது. பிகாஸ் இக்னோரன்ஸ்ல இருக்கிறவங்க சொல்லலாம், ஏன்னா அவங்க அதை பார்த்தது இல்லைல்ல. அதுதான் ஒரு கேள்வி கேட்குறான். இப்போ இங்க இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தர் எனக்கு பதில் சொல்லுங்க. உங்க பையன் கிட்ட உங்க பேரு இல்ல உங்க குழந்தை கிட்ட உங்க பேரு கேட்டா கரெக்டா சொல்லுவாரா? சொல்லுவாங்க இல்லையா? அம்மா பேரு என்ன, அப்பா பேரு என்ன கரெக்டா சொல்லுவாங்க இல்லையா? இல்லையா பிரபு?
அதே மாதிரி நீங்க வந்து உங்க அப்பா பேர் கேட்டா கரெக்டா, அப்பா அம்மா பேர் கேட்டா கரெக்டா சொல்றீங்க இல்லையா? இல்லையா பிரபு? ஜி சொல்லுங்க பிரபுஜி. ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து உங்க அப்பாவோட அப்பா பேரு அவங்களுடைய அம்மா பேரு உங்களுக்கு தெரியுமா சங்கர பிரபுஜி? தெரியும் பிரபுஜி. ஓகே. அவங்க அப்பா அம்மா பேரு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது பிரபுஜி. அதிகபட்சம் ஒரு 3 தலைமுறை மட்டும்தான் பிரபுஜி தெரியும். இல்லையா? ஸோ நமக்கு வந்து நம்ம கண் முன்னாடி வாழ்ந்த நம்ம பரம்பரையிலேயே ஒரு 3 தலைமுறை, மேக்சிமம் சிலவங்க 4 தலைமுறை வைங்க, இல்ல 5 தலைமுறை கூட வைங்க. ஆனா அதுக்கு மேல நமக்கு யார் என்னன்னு தெரியாது, என்னவா இருந்தாங்கன்னு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இதிகாசங்கள் நம்ம வந்து இதிகாசங்கள் எல்லாம் வந்து ஹிஸ்டரி, இது வந்து ஜஸ்ட் கட்டுக்கதை, அது யாரோ எழுதுனது ஜஸ்ட் கதை அப்படின்னு நினைச்சோம்னா அது தவறு. ஏன்னா அது வந்து கிளியரா டாக்குமெண்ட் பண்ணி பரம்பரை வழியாக, வீட பரம்பரை வழியாக தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அறிவுள்ளவர்கள் என்னன்னு கிளியரா தெரிஞ்சுக்கலாம், அது இருக்குது அப்படின்ட்டு, இது நடந்த சம்பவங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. இது ஹிஸ்டரி, த பார்ட் ஆஃப் த ஹிஸ்டரி. இது தெரியாதவங்க தான் வந்து இதை வந்து கட்டுக்கதைன்னு சொல்லுவாங்க. அது ப்ரூஃப் கொண்டு வா அப்படி இப்படின்ட்டு. ஸோ அது என்ன ப்ரூஃப் கொண்டு வர முடியும்? அதான் நமக்கே வந்து ஒரு 3-4 தலைமுறைக்கு அப்புறம் என்ன ப்ரூஃப் தெரியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது இதுக்கு வந்து எங்கிருந்து நம்ம வந்து இது கொடுக்க முடியும்? ஸோ இதெல்லாம் வேண்டாவாதம், வீண்வாதம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய வேதங்களையும், நம்ம பகவத்கீதையும், அது பரம்பரை வழியாக நமக்கு அளிக்கப்பட்டதையும் நம்ம வந்து நம்மளுடைய வரப்பிரசாதமாக கருத வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் வந்து இதுல சொல்றாங்க இல்லையா, லாஸ்ட் சென்டென்ஸ் படிச்சாரு, என்ன சொல்றாங்க, இது நமக்கு என்ன, சீட பரம்பரை மூலம் பெறப்பட்டதை உள்ளது உள்ளதுபடி வழங்கக்கூடிய கீதையின் ஆங்கில பதிப்பிற்கு இந்த தமிழ் இது வந்து அப்படியே கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த பெரும் தேவையை பூர்த்தி செய்ய இங்கே முயற்சி செய்யப்பட்டுள்ளது. பகவத்கீதை உள்ளது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மனித குலத்துக்கு அது மாபெரும் வரப்பிரசாதம். உள்ளதை உள்ளபடி எடுக்கும். ஆனால் அதனை தத்துவ கற்பனை காவியமாக ஏற்பது வெறும் கால வர்ணியமே, அது யூஸ்லெஸ். ஸோ பகவத்கீதையை பத்தி பல பேர் பல வியாக்கியானங்கள் கொடுப்பாங்க, அது வந்து கமர்ஷியல் இதுக்காக. ஸோ அதனால நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கிறது நம்ம எதுவும் பார்க்கக்கூடாது. நம்ம பகவத்கீதை உள்ளது உள்ளதுபடி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஓகே. ஸோ இதுல இருந்து நம்ம இந்த ஸ்லோகங்கள் எல்லாம், இந்த ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு நாளைக்கு யாராச்சும் உங்ககிட்ட பகவத்கீதையை பத்தியோ இல்லை நம்ம வேதங்களை பத்தியோ பேசும்போது உங்களுக்கு கிளியரா புரிந்து கொண்டு பதில் அளிக்கிறதுக்கு இருக்கிற ஸ்லோகங்கள் இதெல்லாம். ஹரே கிருஷ்ணா. 3வது ஸ்லோகம் வாசிங்க. லீலா மாதாஜி, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க. மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க பிரபுஜி, அவங்க நினைக்கிறேன். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க மாதாஜி. புராதனஹ பக்தோஸ்மி மோசகாசேதி ரஹஸ்யம் கேதத் உத்தமம். பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். பொருளுரை. பக்தன், அசுரன் என 2 வகையான மனிதர்கள் உள்ளனர். தனது பக்தன் என்ற காரணத்தால் இம்மாபெரும் விஞ்ஞானத்தை பெறுவதற்கு அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார் பகவான். ஆனால் இந்த மாபெரும் விஞ்ஞான ரகசியத்தை அசுரர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஞானத்தின் சிறந்த புத்தகமான இந்த பகவத்கீதையை பலர் வெளியிட்டுள்ளனர். அவற்றில் சில பக்தர்களால் உரை எழுதப்பட்டவை, மற்றவை அசுரர்களால் உரை எழுதப்பட்டவை. பக்தர் எழுதப்பட்ட உரைகள் உண்மையானவை, அசுரர்களால் எழுதப்பட்டவையோ சற்றும் உபயோகமற்றவை. அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கிறான். அர்ஜுனனின் அடிச்சுவட்டை
பின்பற்றி எழுதப்படும் எந்த உரையும் இப்பெரும் விஞ்ஞான நூலுக்கு செய்யப்படும் உண்மையான பக்தி தொண்டாகும். ஆனால் அசுரர்களோ பகவான் கிருஷ்ணரை உள்ளபடி ஏற்பதில்லை. மாறாக அவர்கள் கிருஷ்ணரை பற்றி கற்பனைகளை புனைந்து கீதையை படிக்கும் பொதுமக்களை கிருஷ்ணரது உபதேசத்திலிருந்து வழி தவறி அழைத்து செல்கின்றனர். அத்தகைய தவறான பாதைகளை பற்றிய எச்சரிக்கை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அர்ஜுனனிடமிருந்து வரும் சீரத் தொடரை பின்பற்ற முயல வேண்டும். இவ்வாறு ஸ்ரீமத் பகவத்கீதை என்னும் இந்த மாபெரும் விஞ்ஞானத்தால் பயனடையலாம். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ மாதாஜி. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது, பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதனால இது ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்வி எல்லாரும் கேட்பாங்க. எதனால் பகவத்கீதை அர்ஜுனனுக்கு எடுத்துரைத்தார் கிருஷ்ணர்? படிச்சோமே, ஆன்சர் இங்கே இருக்கு. என்ன ஆன்சர்? அர்ஜுனன் சிறந்த பக்தனும் நண்பனும் ஆவான் பகவானுக்கு அர்ஜுனன் ஒரு சிறந்த பக்தன், சிறந்த நண்பனும் ஆவான். அதனாலதான் பகவான் அர்ஜுனுக்கு எடுத்துரைத்தார். சரி, நம்ம எந்த ஒரு உன்னதமான ஒரு காரியத்தை, ஒரு ரகசியமா இருக்கட்டும், இல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட், நம்ம யார்கிட்ட அதை ஃப்ரீயா டிஸ்கஸ் பண்ணுவோம், யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம்? நமக்கு அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும் இல்லையா? அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், அதற்கு தகுதி இருக்கணும் இல்லையா? சில நம்ம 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 நம்ப தகாத ஆளா இருக்கட்டும், இல்ல சிலவங்க சொல்லுவோம் இல்லையா, இந்த லூஸ் டாக் பேசுறவங்க, அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம ஏதாச்சும் பேச்சு கொடுப்போமா, இல்ல ரகசியம் சொல்லுவோமா, இல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் சொல்லுவோமா? கண்டிப்பா சொல்ல மாட்டோம். அதுக்கு ஒரு தகுதி தேவை. அந்த தகுதி என்ன அர்ஜுனனுக்கு இருக்கு? என்ன அந்த தகுதி? அவர் ஒரு தூய பக்தன், கிருஷ்ணருடைய பக்தன். அதே மாதிரி அர்ஜுன் என்ன சாக்கிய பாவத்துக்கு எடுத்துக்காட்டே அர்ஜுன் தான் சொல்லுவோம் இல்லையா? தட் இஸ் அவர் சிறந்த நண்பர் கிருஷ்ணருக்கு. அதனால அவருக்கு தெரியும் இந்த பகவத்கீதையை அவரிடம் எடுத்து உரைத்தால் அது இந்த பரம்பரை கண்டினியூ ஆகும் தெரியும். அவர் புரியும் ஃபர்ஸ்ட் எதுக்காக என்ன சொல்றேன் அப்படின்ட்டு அவருக்கு கிளியரா புரியாது. அவர் தேர்ந்தெடுத்தாரு அர்ஜுனனை. ஸோ சிறந்த பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அவருக்கு புரிந்து கொள்ள அந்த கேப்பபிலிட்டி அர்ஜுனனுக்கு இருக்கு. அதனாலதான் நம்ம எடுத்துரைத்தார். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அர்ஜுன் இந்த கேள்வி எல்லாம் கேட்கும்போது இந்த கேப்பபிலிட்டி இருக்குன்னு தான் கிருஷ்ணர் எடுத்து உரைக்கிறார். இப்போ அர்ஜுனர் கேட்கிற கேள்வி யாருக்கு வேண்டி? நமக்கு வேண்டி. அதுக்கு ஒரு ப்ரூஃப். இது ஒரு ப்ரூஃப். அது இந்த உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அவருக்கு நண்பன், அவர் தூய பக்தன், அதே மாதிரி இந்த புரிந்து கொள்ளக்கூடிய திறமை கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு. அதனாலதான் அவருக்கு எடுத்து உரைத்திருக்கார். ஸோ அது ஒரு நம்ம இந்த எதற்காக அர்ஜுனர்கிட்ட இந்த பகவத்கீதை கிருஷ்ணன் எடுத்து உரைத்தனா அதுக்கு இருக்கு ஆன்சர் இருக்கு. இந்த கேள்வி எல்லாம் வரும் உங்களுக்கு. இப்போ நீங்க ஆல்ரெடி ப்ரீச் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க உங்ககிட்ட யாராச்சும். இல்லை வீட்டில் இருக்கவங்க கூட நீங்க இந்த டிவோஷனல் சர்வீஸ் இருக்கிறதுனால இந்த கேள்வி எல்லாம் உங்களுக்கு வரும். இது ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. ஸோ பரமணம் உறவு கொள்வதை பற்றி அதே பழம்பெரும் விஞ்ஞானம். இது என்ன விஞ்ஞானம் சொல்றாங்க? இது என்ன சயின்ஸா? ஏன் விஞ்ஞானம் சொல்றாங்க? வெறும் ஞானம் மாத்திரம் சொல்லணும் இல்லையா? விஞ்ஞானம் சொல்றாங்க. அதை விட எப்படி அது கேள்வி கேட்டது? நம்ம ஒண்ணு ஆராயலாம். விஞ்ஞானம்னா என்ன? இங்கிலீஷ்ல சயின்ஸ் இல்லையா? விஞ்ஞானம் சொன்னா சயின்ஸ் தானே. சோ விஞ்ஞானம் அப்படின்னா சொல்லுங்க பிரபு. விஞ்ஞானம் சொன்னா நிரூபிக்கப்பட்ட உண்மைதான் சார் சொல்றது விஞ்ஞானம். அதுக்குன்னு சில ஃபார்முலாஸ், விதிமுறைகள் அதெல்லாம் இருந்து அதை எந்த இடத்துலயும் நிரூபிக்கப்பட்டதான் விஞ்ஞானம் சொல்லலாம். எக்ஸாக்ட்லி. ஒரு விஞ்ஞானம் என்றால் ஒரு ஹைபோதசிஸ் இருக்கும் இல்லையா? அப்புறம் அது இந்த ப்ரூஃப் இருக்கும் இல்லையா? எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இதெல்லாம் நடக்கும், ரிசர்ச் நடக்கும், ஸ்ட்ரக்சர் பண்ணி அதை ப்ரூஃப் பண்ணும் இல்லையா? ப்ரூஃப் பண்ணி அதோடைய ரிசல்ட்ஸ் இருக்கும்.
அப்போதான் அது விஞ்ஞானம் ஆகுது. இல்லாட்டி விஞ்ஞானம் கிடையாது. விஞ்ஞானத்துக்கு வந்து எதுவும் டெஸ்ட் பண்ணாமையோ இல்லை ப்ரூஃப் இல்லாமையோ வந்து அது விஞ்ஞானம் கிடையாது. விஞ்ஞான முறைப்படி அணுகணும் அப்படின்னு சொன்னா சயின்டிஃபிக் அப்ரோச் அப்படின்னு சொன்னாவே இதுதான் மெயின். தேர் ஷுட் பி ஹைபோதசிஸ் கோல் இல்லையா? இது என்ன, அதை பத்தி எதை பத்தி பேச போறோம்னு தெளிவு இருக்கும். அப்புறம் வந்து அதை பத்தி அது மேல இருக்கிற ரிசர்ச் இருக்கும். அது ஒருத்தர் மட்டும் இல்லை, அதை வந்து இந்த அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாம் சேர்ந்து ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க. இல்லை பல ரிசர்ச் நடந்திருக்கலாம். ஆனால் அதை பற்றி வந்து ஒரு டீப் டிஸ்கஷன்ஸ் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து ப்ரூவ் ஆயிருக்கும். அது ப்ரூவ் வந்து நான் மட்டும் சொல்ல முடியாது. தட் இஸ் மற்ற அறிஞர்களும் அந்த ஃபீல்டில் இருக்க அறிஞர்களும் அந்த ப்ரூவ் அக்செப்டடாக இருக்கும். அக்செப்ட் ஆனாதான் வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள் அந்த டாப்பிக்கை. ஸோ இந்த ப்ராசஸ் நடக்கும்போது தான் இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இது இட்ஸ் அ சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சயின்டிஃபிக் அப்ரோச். ஸோ திஸ் இஸ் அ சயின்ஸ். நான் சொன்னேன் இது ஹிஸ்டரி நடந்தது தான். அண்ட் பகவத்கீதை சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் இட் இஸ் சயின்டிஃபிக். அதுவும் நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். இது எதுவும் வந்து ஜஸ்ட் லைக் தட் வந்து ஒரு உரையாடல் கிடையாது. இதெல்லாம் சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் அப்படின்ட்டு நம்ம இதில் வந்து தெரியும். ஏன்னா சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் எல்லாம் வந்து ப்ரோவன் அப்படின்ட்டு நம்ம தெரியும். ஓகே. ஸோ அப்புறம் என்னது கான்ஃபிடென்ஷியல், இது ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து நம்ம பகவத்கீதை ஆசக்தி பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறோம். அது எதனால ரகசியம் சொல்றோம்? நீங்க இது ரைட்டு ராங் கிடையாது. சொல்லுங்க பிரபு, எதனால என்ன பிரபுஜி கேள்வி கொஸ்டின் சொல்லுங்க பிரபுஜி. நம்ம இந்த விஞ்ஞானத்தை உத்தம ரகசியம் சொல்ல, பகவத்கீதை வந்து இந்த உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்னு சொல்லணும். அப்போ உத்தம ரகசியம் பகவத்கீதை வந்து ஒரு உத்தம ரகசியம். உத்தம ரகசியம்னு சொல்லி அது எப்படி எல்லாருக்கும் அளிக்க முடியுது? நம்ம ரகசியம்னா வந்து ரொம்ப சிலவங்களை தான் அந்த ரகசியம் சொல்ல முடியல. எல்லாருக்கும் சொன்னா அது ரகசியம் கிடையாது இல்லையா? பின்னே அது வந்து உத்தம ரகசியம் சொல்றாங்க பகவத்கீதையை. இதை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ, ஆர்வம் இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் பிரபுஜி இதை கொடுக்கணும். ஆர்வம் இல்லாதவங்க, அந்த மாதிரி அதன் மீது நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாம் இதை நம்ம சொல்றது தேவையில்லாத, அதனால சொல்லிடுறாங்க. கரெக்ட், ஐ அக்ரி வித் யூ. நீங்க சொல்ற அப்ரோச் இஸ் கரெக்ட். கரெக்ட். வேற பிரபுஜி சொன்னதை விட ஏதாச்சும் கருத்துக்கள் யாராச்சும் சொல்ல முடியுமா? மாதாஜி டிவோட்டிஸ் யாராச்சும் சொல்ல முடியுமா? ஏன் இது ரகசியம்? பகவானோட பக்தன் அப்படின்ற ஒரு காரணமான அவரால் புரிஞ்சுக்க முடியும்னு பகவான் சொல்றாரு. பகவானோட பக்தனுக்காக தான் அதை புரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, சொல்லுங்க மாதாஜி. பக்தி யோகத்தை பத்தி வந்து இதுல பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காங்க பிரபுஜி. இதுல வந்து சென்டர்ல வந்து பக்தி யோகம் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கர்ம யோகம், ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் 7 to 12 வந்து பக்தி யோகம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் லாஸ்டா வந்து ஞான யோகம் சொல்லியிருக்காரு. 3 யோகம் சொன்னாலும் வந்து லாஸ்டா வந்து பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்னு சொன்னதால இது வந்து மிகவும் ரகசியமான அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஃபைன். பக்தி யோகத்தை ஏன் வந்து நடுவில் வச்சிருக்காங்கன்றதுக்காக லாஜிக்கு மாதாஜி சொன்னீங்க. வெரி குட், கரெக்ட். அது ஏன்னா வந்து கான்ஃபிடென்ஷியல் திங்ஸ் நம்ம சென்டரில் பாதுகாக்கிறதுக்காக நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றது அது கரெக்டு. ஆனால் வந்து பகவத்கீதையே வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணர் இங்க, இந்த நீ எனது பக்தனும் நண்பனும் ஆனதனால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். விஞ்ஞானம் நம்ம டிஸ்கிரைப் பண்ணிட்டோம். உத்தம ரகசியம் இதை சொல்ற இல்லையா? பகவத்கீதை ஏன் உத்தம ரகசியம் சொல்றாரு? அதுதான் அந்த கேள்வி மாதாஜி. நீங்க சொன்னது ரைட். பக்தி யோகத்தை நடுவில், தட் இஸ் ஃபர்ஸ்ட் 6 கர்ம யோகம் இந்த இது வச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்து நம்ம ஞான யோகம் வச்சிருக்காங்க. ஞானத்தை பத்தி சொல்றாங்க. கர்மத்தை பத்தி ஃபர்ஸ்ட் 6, ஞானத்தை பத்தி லாஸ்ட் 6, பக்தி வந்து சென்டர்ல வச்சு ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. இட்ஸ் வெரி கான்ஃபிடென்ஸ். வெரி குட், தட் இஸ் பர்ஃபெக்ட். ஸோ பகவத்கீதையே வந்து அவர் உத்தம ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன, அதோடைய காரணம் என்ன அப்படின்னு தான் நான் வந்து தெரிஞ்சுக்க விரும்பினேன். ஸோ பிரபுஜி 2 பேரும் சொன்னீங்க, கரெக்ட். ஏன்னா ரகசியத்தை வந்து யார்கிட்ட சொல்ல முடியும்? ரகசியத்தை அதுக்கு தகுதி இருக்கிறவர்கள்கிட்ட தான் அந்த ரகசியத்தை பேச முடியும். அந்த தகுதி இருக்கிறவர்கள் தான் அந்த ரகசியம்னு புரிஞ்சுக்குவாங்க.
மற்றவங்களுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் வந்து அதை பத்தி ஒரு புரிதலுமே இருக்காது. ஸோ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோடுன்னே வச்சுக்கோ. நம்ம வந்து இந்த ஐடில எல்லாம் கோட்ஸ் எல்லாம் எழுதுறாங்க. அந்த கோடு வந்து இந்த கோடிங்கை பத்தி தெரியாதவங்க கிட்ட போய் அந்த கோடு கொடுத்தா என்ன பண்ணும்? அதை வச்சுட்டு அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. அது ரகசியமும் தெரியாது, அவனுக்கு ஒண்ணுமே புரியாது இல்லையா? ஆனா ஒரு கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட் கிட்ட நம்ம அந்த கோடு கொடுத்தோம்னா அவனுக்கு வந்து என்னன்னு அந்த இதனால என்ன மீனிங் புரியும், அதை வந்து அவன் உபயோகிக்க முடியும். ஸோ அதே மாதிரி ஒரு பக்தன், ஒரு பக்தி தொண்டில் இருக்கிறவனுக்கு கிருஷ்ணனை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறவனுக்கு தான் வந்து இதை பற்றி எல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அதனால வந்து கிருஷ்ணர் கூறி இருக்கிறது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒருவன் எப்படி இருக்க வேண்டும் என்று ரகசியத்தை சொல்கிறார் அவர். மற்றவர்களுக்கு அது புரியறதுக்கு வாய்ப்பில்லை. பிரபுஜி சொன்ன மாதிரி ஏத்திஸ் இந்த மாதிரி கடவுளை புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு, பக்தர்கள் இல்லாதவர்களுக்கு அது அவ்வளவா புரிய சான்ஸே கிடையாது. இது ஏன் ரகசியம்னு சொல்றாரு, உத்தம ரகசியம் சொல்றாருன்னா, இது பக்தர்களுக்கு வந்து கிருஷ்ணரை சென்று அடையக்கூடிய பாதை. அதுதான் ரகசியம். எப்படி கிருஷ்ணரை சென்று அடைய முடியும், கிருஷ்ணரை வந்து எப்படி அணுக வேண்டும் அப்படின்னு எல்லாம் வந்து எங்க சொல்லியிருக்கு? இங்க பகவத்கீதை வேதங்கள்லையும் சொல்லியிருக்கு. இந்த பகவத்கீதை அது வந்து எப்படி ஒருத்தர் நடக்க வேண்டும், தட் இஸ் ஆக்ட் பண்ணணும், ஷுட் திங்க், அது இதெல்லாம் வந்து பகவத்கீதை வந்து கிளியரா சொல்லு. மேனுவல் சொல்லியிருக்குன்னு அதுதான். அதனால்தான் இந்த ரகசியம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை அடையக்கூடிய பாதையினை எடுத்து கூறியுள்ளது. யாருக்கு வேண்டி? பக்தருக்கு வேண்டி. பக்தரால் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாரும் வந்து இந்த பப்பட் ஒரு வாட்டி எல்லாரும் படிச்சுட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் நான் ஒவ்வொரு வாட்டி சொல்றேன், ஆனா இது வந்து ரொம்ப முக்கியம். 4th சாப்டர்ல இந்த இனிஷியல் ஸ்லோகாஸ் எல்லாம் நீங்க படிக்கணும். படிச்சாதான் உங்களுக்கு நாளைக்கு யாராச்சும் ஒரு கேள்வி பகவத்கீதாவை பத்தி ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு கேள்வி வந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியா ஆன்சர் பண்ணவும் முடியும். பிரபுஜி, பட்பட்னா பொருளுரையா பிரபுஜி? பொருளரை மட்டும். கரெக்ட், சாரி, பொருளரை. பொருளரை எப்போ படிக்கும்போது நீங்க இந்த கண்டினியூஸா இந்த ஸ்லோகம் படிச்சதுக்கு அப்புறம் இந்த இது மீனிங்ஸ் படிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்ப உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு ஸ்லோகத்துடைய ஒவ்வொரு வேர்டு என்ன எதை குறிக்கிறதுன்னு தெரியும். அப்புறம் மொழிபெயர்ப்பு படிக்கும்போது உங்களுக்கு அதோட இந்த மீனிங்ஸ் எல்லாம் சேர்த்தா இந்த உங்களுக்கு மொழிபெயர்ப்பு தெரியும். அந்த மொழிபெயர்ப்புல இருந்து நீங்க இந்த பொருளரை படிக்கும்போது என்னன்னா அதோட விரிவாக்கமா தெரியும். அதை நான் சொன்னேன் இல்லையா, தட் இஸ் அர்ஜுனருக்கு வந்து ஒரு சொல்லும்போது 45 மினிட்ல சொல்லிட்டாரு கிருஷ்ணர். ஸோ அவருக்கு அந்த புரிதல் இருந்தது. ஆனா நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் வரணும் அப்படின்னா கொஞ்சம் கூட எலாபரேட்டா இருந்தால் தான் நமக்கு புரியும். அந்த எலாபரேஷன் தான் நமக்கு வந்து பிரபுபாத்தர் கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம இது நாலும் சேர்ந்து படிக்கும்போது என்னன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு இந்த பகவத்கீதையை பற்றி இந்த என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரியும். நான் சொல்றேன், பகவத்கீதை ஒரு 3-4 தடவைக்கு மேல படிச்சாதான் கொஞ்சமாச்சும் இதனால பகவத்கீதை இதெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு நமக்கு புரியும். இந்த தடவை 2வது தடவை 3வது தடவை படிக்கும் போதெல்லாம் நமக்கு அந்த புரிதல் வந்து கொஞ்சம் வந்து குறைவாகவே தான் இருக்கும். அட்லீஸ்ட் எனக்கு அப்படி இருந்தது. அதான் வந்து நம்ம குருக்களும் அதான் சொல்லுவாங்க, மினிமம் பகவத்கீதையில 3 தடவையாச்சும் மினிமம் 3 தடவை படிக்கணும் நம்ம. அப்பதான் வந்து அதோடைய சாராம்சம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒன்று மனசுல வச்சுக்கோங்க, டைம் கிடைக்கும்போது படிக்கிறது. ஏன்னா டெய்லி வந்து நான் ஒரு குரூப்ல இருக்கேன். அந்த குரூப்ல எப்படின்னா டெய்லி வந்து நம்ம இப்போ இவ்வளோ ஸ்லோகம் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு நம்ம அங்கே ரிப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது இப்போ பாகவதம் எல்லாம் பண்றோம். பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இதெல்லாம் பண்றோம். ஒரு நாளைக்கு வந்து மினிமம் 5 ஸ்லோகம். அந்த 5 ஸ்லோகம்னா டீட்டெயிலாக படிச்சு நம்ம படிச்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி போதும். ஒரு நாள் முடியலன்னா அடுத்த நாள் படிச்சு முடிக்கணும் அந்த மாதிரி. ஸோ பகவத்கீதை நீங்க அது மாதிரி என்னுடைய சஜஷன் என்னன்னா டெய்லி வந்து 5 ஸ்லோகமோ இல்லை 10 ஸ்லோகமோ உங்களுக்கு என்ன முடியுமோ அது நீங்க டெய்லி படிச்சுட்டு நீங்க வந்து இது பண்ணீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து பகவத்கீதையும் புரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த பொருளெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு அந்த சில புரியாம இருக்கும், சில டவுட்ஸ் வரும். இது எப்படி முரண்பாடு மாதிரி இருக்க, இல்லை இது நடைமுறைக்கு முடியுமா, அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வந்து அது கிளாஸ்ல கேட்கலாம்.
ஸோ நான் வந்து ரொம்ப ஹம்புளா உங்களை வேண்டிக்கிறேன். நீங்க வந்து எல்லாரும் வந்து மினிமம் ஒரு 5 ஸ்லோகமா இல்லை 7 ஸ்லோகமா இருந்துச்சும் பகவத்கீதை டெய்லி படிக்க ஆரம்பிங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக. ஸோ இப்போ நம்ம 4வது சாப்டர் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த 4வது சாப்டர்ல நீங்க இப்போ அடுத்த கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி ஒரு 10 ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அது படிச்சிருங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து 1ல இருந்து படிக்க ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 2 ஸ்லோகமோ 3 அந்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 5 2 7 ஸ்லோகம் இல்லை 10 முடிஞ்சா வெரி குட். என்ன கேட்டால் 10 ஸ்லோகம் படிக்கலாம். இல்லை சிலவங்களுக்கு இந்த ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா மினிமம் 5+2 கரண்ட் படிக்க. இப்போ நம்ம நிலவில் படித்து கொண்டிருக்கும் அந்த சாப்டர்ல இருந்து 5 ஸ்லோகம் படிங்க. நம்ம 1வது ஸ்லோகத்துல இருந்து வருது இல்லையா, அந்த சாப்டர்ல இருந்து 1-2 ஸ்லோகம் படிங்க. அந்த மாதிரி நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஜஸ்ட் இதை வந்து எல்லாரும் ஒன்று ப்ராக்டிக்கலாக்க பாருங்க. ஓகே, அடுத்த கிளாஸ்ல நீங்க சொல்லுங்க எப்படி இருந்தது, பண்ண முடிஞ்சுதா முடியலையா, சேலஞ்சுன்னா நம்ம திரும்பி பேசலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த 3வது ஸ்லோகத்தோட நீங்க நிறுத்திடலாம். அடுத்தது அடுத்த கிளாஸ்ல இருந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா எனக்கு நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஸ்பீடா போகலாம். அதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நம்ம இதோட ஸ்டாப் பண்ணலாமா? ஹரே ஓகே கிருஷ்ணா. ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி மாதாஜி. ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருக்கா? தேங்க்யூ வெரி மச். ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருக்கா இன்னைக்கு? ஓகே, இல்லைன்னா வந்து அடுத்த செஷன்ல டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ க்ளோசிங் ப்ரேயர் சொல்லிடுறேன். वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यो पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णवृंद की जय। भगवत गीता की जय। All glories to the assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Krishna. So நம்ம இந்த செஷன் எண்ட் பண்ணிடுறோம்.